வாழ்க வளமுடன் நண்பர்களே. போன பதிவில் நாம் அந்த சுஜோக்கை பற்றி பார்த்தோம். இந்த சுஜோக் தெரபினால எப்படி ட்ரை காஃப் அல்லது சளியோடு கூடிய காஃப் இதெல்லாம் நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் மற்ற டிசீஸுக்கும் இதில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். அதாவது பொதுவாக நம்ம அந்த இன் யாங் மெத்தட் சொன்னோம். அப்புறம் செக், ஐடென்டிஃபை, ஸ்டிமுலேட், அதாவது தேடி பார்க்கணும் எங்க பெயின் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் எந்த இடத்துல பெயின் இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ண பிறகு அதை ஸ்டிமுலேட் பண்ணணும், அழுத்தம் கொடுக்கணும். இப்ப தலைவலின்னு சொன்னோம், ரிங் போட்டுக்கலாம் அல்லது அந்த இடத்த அழுத்தம் கொடுக்கலாம். சுஜோக் ரிங் ஆர் சுஜோக் ப்ரோப் இருக்கு, ப்ரோப் மூலமா கூட நம்ம அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சுஜோக்கோடைய தலைவலி, த்ரோட் பெயினுக்கு பார்த்தோம். அதே போல ட்ரை த்ரோட்டா இருந்தா அப்பதான் நம்ம அந்த கிரீன் கலர் பயன்படுத்துறோம். அதாவது கிரீன் கலர் அப்படின்னு சொல்றது நம்ம ஏதாவது கிரீன் கலர்ல இருக்க சீட் தெரபி தான். பொதுவாகவே இது சீடு தெரபி தான். சுஜோக்ல இருக்கிற சீடு தெரபி. சுஜோக் ப்ரோப்பு யூஸ் பண்ணலாம். ப்ரோப்னா அது ஒரு நீடில் மாதிரி இருக்கும். அந்த ப்ரோப்பை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த சீட்ஸ் எதையாவது வச்சு கூட நம்ம தெரபிக்காக பயன்படுத்திக்கலாம். அப்படிதான் நம்ம சீடு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இதுல ரொம்ப ட்ரையா இருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது சூடால வரக்கூடிய த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு தான் நம்ம கிரீன் பயன்படுத்தணும். இதுவே சளியோடு கூடிய த்ரோட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம கிரீன் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு பெப்பர் பயன்படுத்திக்கணும். இப்போ இங்கேயும் அதே போலதான் ட்ரை காஃப் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம பூண்டு, கார்லிக்கை ஸ்லைஸ் பண்ணி அதை வச்சுக்கலாம். அதுவே சளியோடு கூடியதா இருக்கு அப்படின்னு சொன்னாதான் நம்ம பெப்பர் பயன்படுத்துறோம். இதை கொஞ்சம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதே போல வயிற்றெரிச்சல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம்? கேஸ்ட்ரிக் இஷ்யூ இது அதுக்கு என்ன ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த வயிற்று பகுதியில இப்ப நீங்க இந்த சுஜோக் அப்படின்னு சொல்லி நீங்க பிக்சர்ஸ் இமேஜ் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு கைகள்ல எந்தெந்த உறுப்பு எங்கெங்க இருக்கு அப்படிங்கறத டோட்டலா விசுவலைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கூகுள்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த பிக்சரைஸ்ல இருந்து நீங்க வயிறு எங்க இருக்கு, ஸோ இதெல்லாம் வயிற்று வலி அப்படின்னு சொன்னா நீங்க அழுத்தி பார்த்தீங்கன்னா அதை ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அது நீங்க அந்த எந்த புள்ளியை ஸ்டிமுலேட் பண்ணணும்னு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதை ஜஸ்ட் ஸ்டிமுலேட் பண்ணிட்டா போதும். அதுக்கான சீடு என்னன்றதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும். இப்போ இந்த வயிற்றெரிச்சல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் வெந்தயம் நமக்கு தெரியும். வெந்தயம் ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய பொருள். அந்த வெந்தயத்தை வச்சு கட்டு போட்டுக்கலாம். இது வயிற்றெரிச்சல், கேஸ்ட்ரிக் இஷ்யூ இதுக்கெல்லாம். இதுவே வயிறு மந்தமா இருக்கு, சாப்பிட தோணல, பசியே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, அவருக்கு நம்ம பசியை தூண்டணும் அப்படின்னு சொன்னா பெப்பர் தான், மிளகு அல்லது ரெட் கலர் தெரபி அப்படின்னு பாத்தீங்க. சீடு இல்ல, நான் கலர் தெரபி பண்ணிக்கிறேன் அப்படின்னா கலர் தெரபில நீங்க ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல பாத்தீங்கன்னா முக்கியமா பெருவாரியான மக்களுக்கு இருக்கக்கூடியது சுகர் கம்ப்ளைண்ட், சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதியை மட்டும் இந்த சுஜோக் மூலமா நீங்க கியூர் பண்ணிட்டீங்க, இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க வீட்டில் இருந்துகிட்டே நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது எமர்ஜென்சிக்கு. ஸோ வீட்டில் தான் நீங்க ட்ரீட் பண்ணி ஆகணும். அப்போ இந்த சுஜோக் மாதிரியான ஒரு மெத்தட் தான் அக்குபஞ்சர், சுஜோக் தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஈவன் வீட்டில இருந்து ட்ரீட் பண்றது, ஹாஸ்பிட்டல் போக முடியாது, அலோபதியோ மற்ற ட்ரீட்மெண்ட்டோ நீங்க இப்போதைய சூழ்நிலையில் எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா கணையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்காச்சோளம், திராட்சை விதை அல்லது வெந்தயம், அதாவது கிரீன் கலர், இதுதான் கணையத்தை தூண்டக்கூடிய, ஸ்டிமுலேட் பண்ணக்கூடியது இந்த மாதிரியான கலர். அதே போல லிவருக்கு எனர்ஜி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு பச்சை பயிறு, லிவர் போர்ஷன்ல நீங்க பச்சை பயிரை வச்சு கட்டு போட்டீங்கன்னா லிவர் நல்லாயிடும். ஸோ லிவர் நல்லாச்சு அப்படின்னா நமக்கு தெரியும், உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியா நம்மளால இருக்க முடியும். அதே போல இப்ப நம்ம தலைவலி இதுக்கெல்லாம் பார்த்தோம். தலைவலி இதுக்கெல்லாம் பிளாக் கலர் ரொம்ப பெஸ்ட். அதே போல சைனஸுக்கு பிளாக் கலர், அதாவது முக்கியமா நம்ம பார்த்தோம் இல்லையா பெப்பர், அதை பயன்படுத்திக்கலாம். இதே போல உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அது தொடர்பானது என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த பதிவுல உங்களுக்காக அதை கலெக்ட் பண்ணி நிச்சயமா அதற்கான பதிலோட உங்களை சந்திக்கலாம். நண்பர்களே, வாழ்க வளமுடன். தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து கமெண்ட்ஸ் கொடுத்து தொடர்ந்து நீங்க இணைந்திருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை நாம இந்த அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர் ரீதியான மருத்துவ முறைகள் இருக்கக்கூடிய எளிமையான வழிமுறைகளை நம்ம இங்க பார்க்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன் நண்பர்களே, வாழ்க வளமுடன்.